மருந்தினை குடித்ததால் மத்திய பிரதேசத்தில் 11 குழந்தைகளும் ராஜஸ்தானில் 3 குழந்தைகளும் மரணமடைந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருமல் மருந்தை குடித்த பிறகே குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டு வரும் கோல்ட்ரிப் இருமல் மருந்து இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. இதையடுத்து மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அந்த மருந்தை தடை செய்துள்ளது. மேலும் ஸ்ரீஷன் மருந்து நிறுவனத்தின் இயக்குநர்கள் மீதும் FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இதுகுறித்து பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் மருந்து தொடர்பான அனைத்து விசாரணைகளையும் CBIக்கு மாற்ற வேண்டும் என்றும் நாட்டில் உள்ள அனைத்து இருமல் மருந்துகளுக்கும் தர சோதனை அவசியம் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பல மாநிலங்களில் ஏற்கனவே கோல்ட்ரிப் சிறப்புக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.